முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன் உன் முத்தான தத்துவம் முருகா போற்றி. இந்த ஆடி பெருக்கு நல்ல நாளில் உனக்காகவே உன் முருகப்பெருமான் அப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். வெகு தொலைவில் இருந்து உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய செய்தியை உனக்காக நான் கொண்டு வந்துள்ளேன். இந்த பதிவு உன் கண்ணில் தென்பட்டதல்லவா? இந்த பதிவு உனக்காகத்தான் கொண்டு வந்துள்ளேன் என் செல்ல குழந்தையே. இந்த ஆடி பெருக்கு போல உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் அதிகமாக தரப்போகிறேன். இனி வரும் ஒவ்வொரு நாட்களும் சந்தோஷம் நிறைந்த நாட்களாகவே உனக்கு அமையும். நீ எதற்கும் கவலைப்படாமல் இரு. அனைத்தும் விரைவில் சரியாகிவிடும். இந்த ஆடி பெருக்கு நல்ல நாளில் நீ நினைத்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். இவ்வளவு காலம் நீ சந்தோஷத்தை இழந்து நிம்மதியை இழந்து தவித்து கொண்டு இருக்கின்றாய். எங்கு திரும்பினாலும் ஒரே பிரச்சனையாக இருக்கிறது. நிம்மதி இல்லாத வாழ்க்கை. தினமும் கண்ணீரோடு உன்னுடைய வாழ்க்கையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? உன் முருகப்பெருமான் அப்பா உன்னை தேடி வெகு தொலைவில் இருந்து என் செல்ல குழந்தையை பார்ப்பதற்காக வந்துள்ளேன். தினமும் முருகா முருகா என்று என்னையே அழைத்து கொண்டு இருக்கின்றாய். அதனால்தான் இந்த ஆடி பெருக்கு நல்ல நாளில் என் குழந்தையாக இருக்கின்ற உன்னை பார்ப்பதற்காக உன்னிடம் சில விஷயங்களை சொல்வதற்காக வெகு தொலைவில் இருந்து வந்திருக்கின்றேன். இனி எதற்கும் கவலைப்படாமல் இரு. அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இவ்வளவு காலம் நீ வாழ்ந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் இருந்தது. முருகா, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த சோதனை, என்னை ஏன் இப்படி சோதிக்கின்றாய்? நான் என்ன பாவம் செய்தேன்? அனுதினமும் முருகா முருகா என்று உன்னையே அழைத்து கொண்டு உன் பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கின்றேன் அல்லவா முருகா? ஏன் இதற்கு இத்தனை கஷ்டங்கள்? அனைத்தையும் நீ பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஏன் என்னை இப்படி வாட்டி வளைக்கின்றாய் என்று என்னிடம் கேட்கிறாய், சரிதானே? உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் மிக விரைவில் சரியாக போகிறது. அனைத்தையும் சரி செய்து கொடுப்பேன். உன்னுடைய கெட்ட காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இந்த ஆடி பெருக்கு நாளில் இருந்து இனி வரும் நாட்கள் அனைத்தும், இனி வரும் காலங்கள் அனைத்தும் சந்தோஷமாக நிம்மதியாக நீ வாழப்போகிறாய். இது என் சத்திய வாக்கு. இதற்கும் கண் கலங்காமல் இரு. காரணம் இல்லாமல் உன் கண்ணில் தென்படவே மாட்டேன். ஒருவேளை உன் கண்ணில் தென்பட்டால் உனக்காக நான் வெகு தொலைவில் இருந்து வந்து கொண்டு இருக்கின்றேன். தவறாமல் கேட்டுவிடு. அனைத்தும் சரியாகிவிடும். அனைத்தும் மாறும். இது என் சத்திய வாக்கு. நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் நடந்திருந்தால் உனக்காகத்தானே வந்திருக்கின்றேன் செல்ல குழந்தையே. இனி எதற்கும் கவலைப்படாமல் கண் கலங்காமல் இரு. இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். இனி உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் சரி செய்த பிறகுதான் என்னுடைய இடத்திற்கு செல்வேன். கலங்காமல் இரு. நல்லதே நடக்கும்.